ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் 10 நிமிஷத்தில் ரொம்பவே சிம்பிளாக சமைக்கக்கூடிய சோம்பேறி சிக்கன் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. காரத்துக்காக 4 பச்சை மிளகாவை இந்த மாதிரி காம்பு கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம காரத்துக்காக பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக குறைச்சி 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி தின்னா ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கோம், அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சோம்பேறி சிக்கன் ரெசிபிக்கு வெங்காயத்தை அப்படியே போட்டால் நல்லா இருக்காது, அதனால 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி வறுத்து வச்சிருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் க்ளீன் பண்ணி வச்சிருக்க புதினா கொத்தமல்லியை 1 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஃபைனலாக க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கனையுமே இது கூட சேர்த்துட்டு மசாலாலாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கையால் கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா இந்த அளவுக்கு சிக்கனில் படுற மாதிரி நல்லா கலந்துருக்கணும். இப்போ தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் மசாலாவோடு சேர்த்து கலந்துருக்கிற சிக்கனையுமே இது கூட சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் இந்த சிக்கனுக்கு தேவையான முழு உப்பையுமே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சூப்பரான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடும். இந்த ரெசிபிக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, சிக்கனில் இருக்க தண்ணியே நல்லா பிரிஞ்சு வந்து கிரேவி பதத்துக்கு கிடைச்சிடும். இந்த ரெசிபியை சமைக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த ரெசிபி செஞ்சு முடிக்கிறதுக்கே ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். இந்த சோம்பேறி சிக்கன் ரெசிபி தோசை, இட்லி, சுட சுடன்னு சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபியை வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி குக்கிங் ரிலேட்டட் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.